நேத்து பிக் பாஸ் எபிசோட் பத்தி நம்ம பேசியே ஆகணுங்க. செம்ம கடுப்பான ஒரு எபிசோடுன்னு கூட சொல்லலாம். என்னய்யா நடக்குது? என்னய்யா நடக்குது? ஓட் போல்ன்னு எதுக்கு வச்சிருக்கீங்க? ஸோ அதுக்கு எதுக்கு ஓட்டிங்க காட்டுறீங்க? பிரதீப் தான் முன்னாடி வராருன்னு ஓட்டிங்கில காட்டுறீங்க. இங்க வீட்ல காட்டும்போது பிரதீப்ப லாஸ்ட்டா சேவ் பண்றீங்க. சரி அது கூட பிரதீப்போட நல்லதுக்கு அப்படின்னு நம்ம ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்த எடுத்து வச்சுக்கலாம். ஆனா நேத்து எபிசோட் நடந்தது செம்ம கடுப்பு தாங்க. ஸோ எத்தன பேர் கடுப்பானீங்க அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ எதனாலலாம் நம்ம கடுப்பானோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே இவரு என்ன டேஷுக்கு ஜோவிகாவ இங்க சேவ் பண்றாருன்னு தெரியலங்க. ஸோ ஜோவிகா நீங்க வந்து உங்களுக்காக நீங்க நல்லா டீம் செட் பண்ணீங்க. உங்களுக்காக எல்லாரும் விளையாண்டாங்க. அதனால நீங்க ஃபர்ஸ்ட்டு சேவ். இதுல என்னய்யா லாஜிக் இருக்கு? என்னய்யா நியாயம் இருக்கு? அந்த பொண்ணு அதுக்காக விளையாடல. ஆனா ஜோவிகா விளையாண்டாங்க. ஸோ இங்க கூல் சுரேஷ் 2 கார்ட குடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. அவர்கிட்ட இருந்து கார்ட கூட ஜோவிகா புடுங்கியிருக்கலாம். அதுவும் கேம் தான். ஆனா அக்ஷயா கிட்ட வந்து எல்லாரும் வந்து நல்லா புடுங்க பார்த்தாங்க. விஷ்ணு இவங்க எல்லாமே கார்ட. ஆனா அந்த பொண்ணு செம்மையா விளையாண்டான்னு தான் சொல்லணும் ஜோவிகாக்காக. அ அந்த விஷயத்துல அக்ஷயா வந்து ஸ்கோர் பண்ணாங்க. அத யாருமே கவனிக்கல. நேத்து எபிசோட்ல கமல் சார் கூட மென்ஷன் பண்ணியிருக்கலாம். விஷ்ணு எல்லாருமே அந்த கார்ட இழுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அக்ஷயா குடுக்கவே இல்ல. அதுக்கு கண்டிப்பா அக்ஷயாக்கு ஒரு கிளாப் குடுத்தே இருக்கணும். ஆனா ஜோவிகா என்ன பண்ணுனாங்கன்னு ஒரு டீம் நல்லா செட் பண்ணாங்களா? அதனால நீங்க ஜோவிகாவ ஃபர்ஸ்ட்டே சேவ் பண்ணிட்டீங்களா? அத விட ஜோவிகா எதுக்காக நீங்க ஜோவிகாவ ஃபர்ஸ்ட்டு சேவ் பண்ணீங்கன்னு நான் சொல்றேன். அப்படின்னு ஒரு வார்த்தை பேசினாங்க. அதுக்கப்புறம் போடா, வாடா, சைக்கோ, அவன் ஒரு பைத்தியம். அதுக்காக சேவ் பண்ணீங்களா? அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு முடியாம அவரே வந்து தனியா எல்லாம் சமைச்சுட்டு இருந்தாரு. நல்லா சமைக்க தெரிஞ்ச ஜோவிகா உட்காந்து குரூப்பா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ எதுவுமே ஹெல்ப்புமே பண்ணல. அதுக்காண்டி நீங்க ஜோவிகாவ ஃபர்ஸ்ட்டே சேவ் பண்ணீங்களா? இந்த மாரி பல கேள்விகள் இருக்குங்க. பிரதீப் வந்து இந்த இது மிடில் கிளாஸு செப்பல் இருக்கு இப்படிலாம் பேசினாரே அப்படிங்கிறத நீங்க சுட்டி காட்டுனீங்க. ஓகே தான். அத ஒத்துக்கலாம். அவர் பேசியிருக்கவும் கூடாது தான். ஆனா ஜோவிகா பேசினாங்களே, வாடா, போடா, சைக்கோ, பைத்தியம், அவன் வந்து இது ஃபேர் கேம் ஆடல. இந்த மாரி ஃபேரா கேம் ஆடல. என்னென்னமோ சொன்னாங்களே. அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க. போடா நான் அப்படிதான்டா பேசுவேன். வாடா, போடா, இதெல்லாம் பேசினா மட்டும் நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா அவர் வாடி, போடி அதெல்லாம் சொன்ன உடனே நீங்க பேசிருவீங்க. வார்த்தை முக்கியம் பிகிலு, பிகிலு அப்படின்னு தூக்கிட்டு வந்துடுறீங்களே. இது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னோம்னா, ஐஷு. ஐஷு தான் தள்ளி விட்டாங்கன்னு அப்பட்டமா தெரிஞ்சு போச்சே. ஐஷு இப்போ உங்களுக்கு தெரியுதா? யார் தள்ளி விட்டாங்கன்னு, அங்க என்ன நடந்ததுன்னு? ஸோ நீங்க எதுவும் கேட்க விரும்புறீங்களா? அப்படின்னு ஒத்த வார்த்தை கூட கேட்கலையே கமல் சார் நீங்க. ஸோ ஆனா பிரதீப்ப மட்டும் வச்சு செஞ்சீங்க. ஆனா நீங்க வச்சு செஞ்சது கண்டிப்பா பிரதீப்க்கு நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்டே சேவ் பண்ணப்பட்டிருந்தா பிரதீப்போட மனசுல, மக்கள் நம்மள வந்து எப்படினாலும் சேவ் பண்ணிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரதீப்க்கு வந்திருக்கும். அதனால கூட அவரோட கேம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறதுக்கு, மத்தவங்கள அவர் கொஞ்சம் தூக்கி வைக்கிறதுக்கு இன்னைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, பிரதீப் வந்து மாயாவ தூக்கி வைக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஸோ இருந்தாலும் பிரதீப் உங்களுக்கான ஒரு விளையாட்டு இருக்கு. அத எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. அது மட்டும் இல்லாம, ஸோ பிரதீப்காண்டி அந்த கலிலேயோவோட ஸ்டோரி சொன்னாரு. என்னதான் சொன்னாலும் அந்த ராணி வந்து புரிஞ்சுக்கல. ஸோ அதனால வந்து அவங்க புரிஞ்சுக்க லேட் ஆனது அப்படிங்கிற மாதிரி பிரதீப்போட ஸ்ட்ராட்டஜி, பிரதீப்போட நல்ல மனசு இதெல்லாம் புரிஞ்சுக்க அந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து டைம் ஆகும். ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க உங்க வார்த்தைகளால மக்கள வந்து டிசப்பாயின்ட்மென்ட் பண்ணிறாதீங்க. அப்படிங்கிறதுக்காக அவர் பேசினதா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பிரதீப்ப லாஸ்ட்டா சேவ் பண்ணது கண்டிப்பா பிரதீப்போட ஒரு நல்ல வளர்ச்சிக்காக தான். பிரதீப் நீங்க வந்து பார்த்தோம்ன்னு சொன்னோம்னா, பிரதீப் நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த மாரி டென்ஷன் ஆக்கும்போது, யாருக்கா இருந்தாலும் வார்த்தை ஸ்லிப் ஆக தாங்க செய்யும். அவர் என்ன தெய்வ பிறவியாங்க? வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இவ்ளோ நாள் அவர் வாழ்ந்த ஒரு வாழ்க்கைய விட்டு குடுத்து, அத நடிச்சு, அதாவது ஸ்ப்ரிங்க அமுக்கி, அமுக்கி வைக்க அது எகிறி அடிக்கும். அது மாரி தான் பிரதீப்பும் பண்றாரு. அவரோட பக்கம் இருக்கிற நியாயத்த அவர் எடுத்து சொல்லிக்கிட்டு, நான் மிடில் கிளாஸ்ல இருந்து வந்த பொண்ணு, நான் அந்த பொண்ணு, நான் இந்த பொண்ணு அப்படின்னு அவங்க சொல்லும்போது தான், இவரும் எனக்கு இந்த பணம் தேவை அப்படிங்கிறத ஒரு விஷயத்த கொண்டுட்டு வராரே தவிர, ஆனா ஆட்டத்த சரியா புரிஞ்சிருந்தா, பிரதீப் வந்து ரூல்ஸ கரெக்ட்டா படிக்கிற ஒருத்தன், கரெக்ட்டா இருக்கிற ஒரு ஆளு. அவர் ரூல்ஸ கரெக்ட்டா படிச்சிருந்தா, இந்த வீட்ல நான் எதுக்காண்டி பெஸ்ட்டுங்கிறத கரெக்ட்டா ஆர்க்யூ பண்ணியிருப்பாரு. அவர வேற ஒரு ட்ராக்குக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதனால அவரும் வேற ட்ராக் போயிட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்த மாயா கரெக்ட்டா புரிஞ்சு பண்றாங்கன்னு நெனைக்கிறேன். பிரதீப் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால தான் அவர் லாஸ்ட்டா சேவ் பண்ணப்பட்டுருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்காக கூட நம்ம கமல் சார இந்த விஷயத்துல பாராட்டி தான் ஆகணும். ஆனா ஜோவிகாவ ஃபர்ஸ்ட்டே சேவ் பண்ணது கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண? ஸோ பார்க்கலாம் வரப்போற எபிசோடு எப்படிலாம் கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாரி நானும் ஃபீல் பண்ணேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க சேம் திங்கிங் இருக்கிற நம்ம வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. மேலும் பிக் பாஸ் பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் ஒன்னைக்கு ஒன்னே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.